गुड मॉर्निंग इनके वह कॉम्बिनेटोरियल मैथमेटिक्स पेपर वो नम्बर रूक पॉलिनोमियल पे वह पाकपो रूक पॉलिनोमियल अब लेट सी बी एनी आर्बिट्ररी बोर्ड ऑफ एनी शेप वित् एम स्क्वायर्स सो सी वो एदो बोर्ड चेस बोर्ड अब ओकेवा अब वो फोर क्रॉस फोर फाइव क्रॉस फाइव सिक्स क्रॉस सिक्स इतमी स्क्वायर्स और बोर्डा वो एट आरके ऑफ सी डिनोट दि नंबर ऑफ वेस ऑफ प्लेसिंग के नॉन टेकिंग रूक्स ऑन सी सो सी अभी चेस बोर्ड इधो रूक और स्क्वायर वेपर रूकना और नंबर अभी मारे वोचिकल एदो वो नम्बर बोर्ड वो वेपर अब के रूक्स सी अभी बोर्ड वो अब टोटल नंबर ऑफ वेस एनवो आरके ऑफ सी अब डिनोट पड़ रहा नंबर ऑफ वेस ऑफ प्लेसिंग के नॉन टेकिंग रूक्स ऑन सी नम्म आरके ऑफ सी अब डिनोट पड़ रहा अब आरके ऑफ सी जेनरेटिंग फंक्शन वो आर ऑफ एक्स कमा सी अब डिनोट पड़ो आर ऑफ एक्स कमा सी इज ईक्वल टू आर नॉट ऑफ सी प्लस आर वन ऑफ सी इंटू एक्स प्लस आर टू ऑफ सी इंटू एक्स स्क्वायर प्लस एक्सेट्रा अब इतना वह रूक पॉलिनोमियल जेनरेटिंग फंक्शन ओकेवा सो वो प्राब्लम पापो फाइंड द रूट पॉलिनोमियल ऑफ दि फोर क्रॉस फोर चेस बोर्ड सो फोर क्रॉस फोर चेस बोर्ड को वह रूट पॉलिनोमियल अब केटर सो फोर क्रॉस फोर चेस बोर्डना नालु रो नालु कॉलम अब अब वन टू थ्री फोर एल वन थ्री इत वो सो इन्द फोर क्रॉस फोर बोर्ड मोत्तमे नमक्कु एव्वलवु स्क्वायर्स इरुक्कुम अप्पडिना वंदु 16 स्क्वायर दा वंदु इरुक्कुम ओकेवा सरि सो अदनाल नम्म एन्न सोल्लाम अप्पडिना RK ऑफ C वंदु ईक्वल टू 0 कडैक्कुम एप्पना वंदु K वंदु 4 विड पेरुसा इरुंदा एन्ना नम्म चूस पण्णिरुक्करदे वंदु फोर क्रॉस फोर बोर्ड दा अब फोर विल अधिक फाइव सिक्स सेवन पोचना आरके ऑफ सी वैल्यू वो जीरो आर नॉट ऑफ सी पाता अब वो वन अब कन्ना सिंस देर इज ओनली वन वे टू लीव द बोर्ड एम्प्टी बोर्ड वो एम्प्टिया वचरक वो वीदा उन्ना एं रूकमें वचरकूड़ा अरे और वी सो बोर्ड वो एम्प्टिया जीरो रेप्रसंस मीन्स एम्प्टी अब ओकेवा सो जीरोन एम्प्टी सो ली बोर्ड वो एम्प्टिया वचरक वो वायुदा अर नाट ऑफ सी वैल्यू वन अब चल अद आर वन ऑफ सी आर वन ऑफ सी वैल्यू वो कम अब वो सिक्सटीन अब कटीन मोतमे नमक पदना डिफ्रेंट स्कोयर्स वह अदना स्कोयर एं स्वयर वाल नम रूक वो वे मुझे सो अब नमक पदना डिफ्रेंट चॉयसस् आर वन ऑफ सी वैल्यू वो पदना அதமாதிரி R2 of C என்னது அப்படினா நமக்கு வந்து number of ways of placing two rooks on the 4 cross 4 board அப்போ 4 ரோ இருக்குது அல்லது 4 காலம் இருக்கு அப்படிட்டு எடுத்துக்குவோம் இந்த 4 ரோ இருந்து நம்ம ரெண்டு ரோவை வந்து சாய்ஸ் பண்ணனும் ஓகேவா இந்த 4 ரோல இருந்து ரெண்டு ரோவை மட்டும் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படினா வந்து சாய்ஸ் பண்ண போறோம் ரெண்டு ரூக் வைக்கிறதுக்கு ஏனா ஒரே ரோல ரெண்டு ரூக் வைக்க கூடாது அப்ப ரெண்டு ரோல ரெண்டு ரூக் வைக்கணும் அப்ப இந்த 4 ரோல இருந்து ரெண்டு ரோவை வந்து நம்ம சாய்ஸ் பண்ண போறோம் அப்ப அந்த 4 ரோல இருந்து ரெண்டு ரோவை சாய்ஸ் பண்றதுக்கு probability என்னதுனா 4c2 ஓகேவா ஸோ அப்போ மொதல் ரோவில் 4 காலமில் எந்த காலமில் வேணாலும் நம்ம வந்து ரூக்கை வந்து வச்சுக்கலாம் அப்போ மொதல் ரோவில் வைக்கிறதுக்கு வந்து 4 சாய்ஸஸ் வந்து இருக்குது அப்போ மொதல் ரோவில் ஒரு காலமை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது ரோவில் அதே காலமில் நம்ம வைக்க மாட்டோம் அதே ரூக்கை அப்போ ரெண்டாவது ரோவில் வைக்கிறதுக்கு வந்து நமக்கு 3 சாய்ஸஸ் வந்து உண்டு அப்போ ரெண்டாவது ரோவில் வைக்கிறதுக்கு வந்து 3 சாய்ஸஸ் அப்படின்னா அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் வந்து ஆர் டூ ஆஃப் சிங்கிறது என்னது வரும் அப்படின்னா 4c2 into 4 into 3 அப்படின்ட்டு வரும்
ना मरुबडियन चोल रहे फोर क्रॉस फोर बोर्ड एड़ते कड़ु वों टू थ्री फोर इने वन टू थ्री फोर अब फोर क्रॉस फोर बोर्ड वो नम्बर फर्स्ट नम्बर चयन रे रोव वो सेलेक्ट पड़नों अगर नालु रोल रे रोव मोदी सेलेक्ट पड़ो अब रे रूक वो रे रूक फर्स्ट और रोल वो नालु चॉइसस वो नालु इंडल वाणालों नम्बर रूक वचिकल सपोज ना इतना रूक वचिटे अब फर्स्ट नालु चॉइसस उदू ना वेल अब ना रेडव रूक वो प्लेस वो फिक्स पड़ मुड़ा इत प्ले तवरे वन टू थ्री इत मू प्लेस ना फिक्स पड़ी आगे ऐर कालम रे रूक वराद अब इतना मूणु चॉसा उ रेडव रूक वे फोर इंटू थ्री अब पड़व आर टू आफ सी वो फोर इंटू थ्री अब वो सो नमक आर नाट आफ सी वो कड़चदा लीव द बोर्ड एम्टी बोर्ड एम्टिया चॉस वो उन्दा आर वन आफ सी वो पदना स्कोयर एं स्र वाल नम्बर रूक वे पदना चॉसस् उदे रे रूक वेकसीबिलिटी फोर सी टू इंटू फोर इंटू टू अब चोमा सिमिलरली मूणु रूक वेकसीबिलिटी अब फोर सी थ्री इंटू फोर इंटू थ्री इंटू टू अद आर सी फोर आर फोर आफ सी नालु रूक्स वेकसीबिलिटी वो फोर सी फोर इंटू थ्री इंटू टू इंटू वन ओकेवा इत वो पदना वैल्यू आर टू आफ सी सिंप्लीफ पड़ी पाती सेवेंटी टू अब कोर सी टून फार्मुला अभी फर्स्ट यूनिटे नम पड़ो अदारी फोर सी थ्री सिंप्लीफ पड़ी सिंप्लीफ पड़ी नईटी सिक्स अभी आंसर वो आरसी फोर सिंप्लीफ पड़ी ट्वेंटी फोर अभी वो आंसर वो ओकेवा सिक्सटीन सेवेंटी टू नईटी सिक्स ट्वेंटी फोर अब रिक्वयर्ड रूट पालिनोमियल आर आफ एक्स कमा सी अभी वो आर नाट आफ सी प्लस आर वन आफ सी इंटू एक्स प्लस आर टू आफ सी इंटू एक्स स्क्वायर प्लस आर थ्री आफ सी इंटू एक्स क्यूब प्लस आर फोर आफ सी इंटू एक्स टू द पावर फोर आर नाट आफ सी वैल्यू वो अतना अब अदपत् रेडू अद लास्टा इवती नालू वंदु ओकेवा अब फोर क्रॉस फोर चेस बोर्ड पर रूक पॉलिनोमियल वो इप्डा वो इतना वो प्रॉब्लम सो नेक्स्ट इेमारी एट क्रॉस एट चेस बोर्ड को वह रूट पॉलिनोमियल अब कैलकुलेट पड़ा सो प्रोसीजर ओकेवा फर्स्ट आरके ऑफ सी इक्वल टू जीरो फॉर के ग्रेटर दैन एट क्रॉस एट चेस बोर्ड एट विसा पोद आरके ऑफ सी वो जीरो आर नॉट ऑफ सी वैल्यू वो वन ऐना सिंस देर इज ओनली वन वे टू लीव द बोर्ड एम्टी बोर्ड एम्टी आकरे और सो नेक्स्ट पातना आर वन आफ सी वर और रूक वह वेवलो पर्मुटेशन पातना अरुती नालु ऐना एट क्रॉस एट चेस बोर्ड वो अरुती नालु स्क्वायर्स आर वन आफ सी और रूक वे नमक अरुती नालु चॉइसस वो उ सिंस देर आर सिक्सटी फोर स्क्वायर्स टू चूस फ्रॉम द बोर्ड सो नेक्स्ट आर टू आफ सी ना टू प्लेस टू नॉन टेकिंग रूक्स रे रूक्स वह वो अट रोल वो नम्बर रे रोव वो सेलेक्ट पड़नों एट रोल रे रोव सेलेक्ट पड़क सी टू वेस वो उपरम पाता अब द फर्स्ट रूक कैन बी प्लेस्ड इन एट वेस मोदे चल रे रोल फर्स्ट रोल एट कालम एं कालम वाणा वचिकल अंड द सेकंड रूक कैन बी प्लेस्ड इन सेवन वेस सो फर्स्ट रोल और कालम फिक्स पड़ो अब अद्त रोल वो मिचम अत रूक वो नम्बर वे मुझे अब आर टू आफ सी वो वरुना एट सी टू इंटू एट इंटू सेवन अब वो इत वो नम्बर एप्ली एल्कल अब एट सी टू इंटू
8 into 7 அப்படின்ட்டு வரும் ஆர் டூ ஆஃப் சிக்கு. ஆர் த்ரீ ஆஃப் சி பார்த்தோம்னா 8C3 இன்ட்டு 8 இன்ட்டு 7 இன்ட்டு 6ன்னு வரும். ஆர் சி ஆர் ஃபோர் ஆஃப் சி பார்த்தோன்னா 8C4 இன்ட்டு 8 இன்ட்டு 7 இன்ட்டு 6 இன்ட்டு 5ன்னு வரும். இதை மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணுறது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். ஸோ அதனால நம்ம இதை வந்து ஜென்ரலைஸ் பண்ணி எழுத போகிறோம். ஸோ ஜென்ரலைஸ் பண்ணி எழுதுறது தான் எப்படின்னா 8C2 இருக்குதா இன்ட்டு 8 இன்ட்டு 7 இருந்ததா, இந்த 8 இன்ட்டு 7 வந்து எப்படி எழுதிக்க போகிறோன்னா 8 ஃபேக்டோரியல் பை 6 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு எழுதிக்கலாம். ஏன் 8 ஃபேக்டோரியலை வந்து எப்படி எழுதலான்னா 8 இன்ட்டு 7 இன்ட்டு 6 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு எழுதி 6 ஃபேக்டோரியல்னு எழுதணுன்னா இது இது கேன்சல் ஆகி 8 இன்ட்டு 7க்கு பதிலாக இது கிடச்சிடும். ஸோ நம்ம என்ன செஞ்சிடலான்னா 8 இன்ட்டு 7 8 ஃபேக்டோரியல் பை 6 ஃபேக்டோரியல்னு எழுதலாம். அப்புறம் 8 ஃபேக்டோரியல் பை 6 ஃபேக்டோரியல் இஸ் நத்திங் பட் 8 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 8 மைனஸ் 2 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு எழுத முடியும். அப்போது 8C2 இன்ட்டு 8 இன்ட்டு 7 8 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 8 மைனஸ் 2 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு போட்டோமா. 8C2 இன்ட்டு அடுத்தது இருக்குல்ல 8C3 இன்ட்டு 8 இன்ட்டு 7 இன்ட்டு 6ன்னு இருந்ததா, இதை வந்து 8C3 இன்ட்டு 8 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 8 மைனஸ் 3 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு எழுதிக்க முடியும். அதுக்கு அடுத்தது வந்து 8C4 இன்ட்டு 8 இன்ட்டு 7 இன்ட்டு 6 இன்ட்டு 5ன்னு இருந்தால் இதை 8C4 இன்ட்டு 8 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 8 மைனஸ் 4 ஃபேக்டோரியல் அப்படின்ட்டு எழுதிக்கலாம். அப்போ இதை நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா வந்து ஜென்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலைஸ் எப்படி பண்ணுவோம், இங்கே கே இருந்தால் இங்கேயும் வந்து கே வருதா, ஸோ அதை வச்சு ஜென்ரலைஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போ ஜென்ரலைஸ் பண்ணால் என்னது வரும் அப்படின்னா சம்மேஷன் கே ஈக்குவல் டு 0 to 8 8x8 போர்டு அப்படிங்கிறதுனால 8CK இன்ட்டு 8 ஃபேக்டோரியல் டிவைடட் பை 8 மைனஸ் கே ஃபேக்டோரியல் இன்ட்டு எக்ஸ் டு த பவர் கே அப்படின்ட்டு வரும். இதுதான் வந்து ரூக் பாலினாமியல் ஆஃப் தி 8x8 போர்டு அப்படின்ட்டு சொல்லுவோம். ஓகேவா, சரி. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் என்னது அப்படின்னா ஃபைண்ட் த ரூட் பாலினாமியல் ஆஃப் த போர்டு இந்த 4x4 போர்டு 2x2 போர்டுக்கு வந்து ரூக் பாலினாமியல் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. எப்பவும் போல தான் ஆர் நாட் ஆஃப் சியோட வேல்யூ வந்து 1. ஓகேவா, போர்டை எம்டி ஆக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு சாய்ஸ் தான். ஆர் 1 ஆஃப் சினா ஒரு ரூக்கை வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி எத்தனைனா இங்கே மொத்தம் எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னா 4 ஸ்கொயர் இருக்குது, அதனால ஆர் 1 ஆஃப் சி வந்து 4. ஆர் 2 ஆஃப் சி என்னது அப்படின்னா இதில் வந்து நம்ம ஒரு ரோவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ ஒரு ரோவை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, சப்போஸ் நான் இதை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னா அப்போ எனக்கு மிச்சம் இருக்கக்கூடியது வந்து 2 சாய்ஸ் தான் உண்டு. ஓகேவா, ஸோ இந்த ரெண்டுத்தில் தான் நான் ஏதோ ஒரு இடத்துல என்னால் ரூக்கை வந்து வைக்க முடியும். அப்போ ஆர் 2 ஆஃப் சியோட சாய்ஸ் வந்து எனக்கு 2 அப்படின்ட்டு கிடைக்கும். அப்போ இந்த 2x2 போர்டுக்கு வந்து ஜென்ரேட்டிங் ஃபங்க்ஷன் என்னதுன்னா ஆர் நாட் ஆஃப் சி ப்ளஸ் ஆர் 1 ஆஃப் சி இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆர் 2 ஆஃப் சி இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா, இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபார்முலாவை வந்து பின்னாடி நம்ம வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ 2x2 போர்டோட ரூக் பாலினாமியல் வந்து 1 + 4x + 2x2. 2x2 போர்டோட ரூக் பாலினாமியல் 1 + 4x + 2x2. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை பின்னாடி வரக்கூடிய ப்ராப்ளம்ஸில் நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒரு ப்ராப்ளம், ஃபைண்ட் த ரூக் பாலினாமியல் ஆஃப் திஸ் போர்டு. ஓகேவா, ஸோ இங்கே வந்து மொத்தம் எவ்வளவு ஸ்கொயர்ஸ் இருக்குது அப்படின்னா, நான் ஸ்கொயர் மாதிரி கொடுக்கல, நீங்கள் ஸ்கொயர் மாதிரி வரைஞ்சிக்கோங்க, 3 ஸ்கொயர் வந்து இருக்குது. ஓகேவா, இப்போ ஆர் நாட் ஆஃப் சிங்கிறது வந்து லீவ் போர்டை எம்டி ஆக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டி 1 தான்.
அதமாதிரி ஒரே ஒரு ரூக்கை வந்து வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி மூணு, ஏன்னா மூணு ஸ்கொயர் தான் மொத்தமே இருக்குது. ஓகேவா? அதை மாதிரி ஆர் டூ ஆஃப் சி அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, சப்போஸ் நான் இந்த இடத்துல வச்சுட்டேன் அப்படின்னா என்னால் ரூக்கை வந்து இங்கே வைக்க முடியாது. அப்போ எனக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் வந்து இது தான். ஓகேவா? ஸோ அதை மாதிரி நான் ரூக்கை வந்து இங்கே வச்சாலும் என்னால் ரூக்கை இங்கே வைக்க முடியாது, அப்பையும் எனக்கு இருக்கிற சாய்ஸ் வந்து இது தான். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா ரிமைனிங் ஒரு இடம் தான் வந்து நமக்கு உண்டு. அப்போ ஆர் டூ ஆஃப் சி வந்து நமக்கு ஒன் அப்படின்ட்டு கிடைக்கும். அப்போ இந்த போர்டை பார்த்தோம் அப்படின்னா ஆர் ஆஃப் எக்ஸ் கமா சி ஜென்ரேட்டிங் ஃபங்க்ஷன் வந்து என்னது வரும் அப்படின்னா ஆர் நாட் ஆஃப் சி ப்ளஸ் ஆர் ஒன் ஆஃப் சி இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் ஆர் டூ ஆஃப் சி இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்ட்டு போடும்போது இது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த ப்ராப்ளம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டெஃபனிஷன். டெஃபனிஷன் எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து நான் இன்டர்ஃபெரிங்க்கு உண்டான டெஃபனிஷன். ஸோ இதுக்கு வந்து இந்த போர்டை ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணிக்கலாம். இது வந்து மொத்த போர்டு. இதில் ஏ பி அப்படிங்கிற ரெண்டு போர்டோட ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம். ஓகேவா? டூ பார்ட்ஸ், ஏயும் பியும் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த போர்டு சி. இதை வந்து நான் இன்டர்ஃபெரிங் அப்படின்ட்டு எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, நோ ஸ்கொயர் is in same row or column. எந்த ரெண்டுமே வந்து சேம் ரோ அல்லது காலமில் இருக்கக்கூடாது எந்த ரெண்டு ஸ்கொயரும். அப்படி பார்த்தோன்னா இது வந்து நான் இன்டர்ஃபெரிங் கிடையாது, இது இன்டர்ஃபெரிங். அதை மாதிரி இந்த ரெண்டு ஸ்கொயரும் இன்டர்ஃபெரிங், இந்த ரெண்டு ஸ்கொயரும் இன்டர்ஃபெரிங், இந்த ரெண்டு ஸ்கொயரும் இன்டர்ஃபெரிங். அதை மாதிரி இந்த ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா இன்டர்ஃபெரிங், இந்த ரெண்டு ரோமும் இன்டர்ஃபெரிங், இது ரெண்டும் இன்டர்ஃபெரிங், இது ரெண்டும் இன்டர்ஃபெரிங். ஆனால் ஏயும் பியும் பார்த்தோம் அப்படின்னா ஏயும் பியும் நான் இன்டர்ஃபெரிங். ஏன்? நீங்கள் இந்த போர்டையும் அதுக்கப்புறம் இந்த போர்டையும் கன்சிடர் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு போர்டில் உள்ள ஸ்கொயர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அது சேம் ரோ அல்லது சேம் காலமில் வராது. அப்போது ஏயும் பியும் வந்து நம்ம நான் இன்டர்ஃபெரிங் பார்ட்ஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? ஏயும் பியும் வந்து நான் இன்டர்ஃபெரிங் பார்ட்ஸ். இதுதான் இதனோட டெஃபினிஷன். ஸோ அப்போ இது வரைக்கும் வந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ரிமைனிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.